அங்குட்டு போய் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்பாகி ஒரு யானை வந்து வெட்டிங் ஃபோட்டோஷூட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஜோடி மேலே தென்னை மட்டையை தூக்கி எறிஞ்சிருக்கு. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. திருமணம் முடிஞ்ச கையோட புதுமண தம்பதிகள் வந்து உறவினர்கள் எல்லார் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து அதை மெமரிஸாக வச்சுப்பாங்க. ஆனால் இந்த காலம் வந்து ரொம்பவே மாறிடுச்சு. பார்க்குற மக்களை முகம் சுளிக்கிற அளவுக்கு சில வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்துருப்போம். ஒரு சில வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி எடுத்துக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள ஒரு ஆசைலாம் உருவாகும். ஆனால் ஒரு சில வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி பார்த்து மொரட்டு சிங்கிள்ஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குறிப்பாக 90s கிட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கல்லை தூக்கி அடிக்கலாம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. கேரளாவில் இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. வெட்டிங் ஃபோட்டோஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்த ஒரு யானை வந்து என்ன தோணுச்சுன்னு தெரில, இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதும் தெரியல. அந்த யானை வந்து செம்ம கடுப்பாக்கி தென்னை மட்டையை தூக்கி அந்த தம்பதி மேலே அடிச்சிருக்கு. அந்த தம்பதிகளும் எப்பா ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஓடி இருக்கிறாங்க. இதை பார்த்த 90s கிட்ஸ் எல்லாருமே அந்த யானை வந்து எங்களை மாதிரியே மொரட்டு சிங்கிள்ஸாக இருக்கும் போல அப்படின்னு சொல்லி மீம்ஸ் போட்டு கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. அந்த தென்னை மட்டை வந்து அந்த ஜோடி மேலே படாமல் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்குறதுக்கு ஃபன்னாக இருந்தாலுமே அந்த தென்னை மட்டை பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியல. இதுக்கு மேலே வெட்டிங் ஃபோட்டோஷூட் எடுக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.